என் குழந்தையே, உலகம் பொய்யால் மங்கினாலும் நீ உண்மையால் ஒளி வீசு. அதை அணைய விடாதே. அதுவே உன் பாதையில் என் அருள். உண்மை என்பது தீபம் போல. காற்று அதை குலுக்கலாம், ஆனால் அணைக்க முடியாது. நீ அந்த தீபம். உன் உள்ளத்தின் ஒளி உன்னை வழிநடத்தட்டும். இருள் எவ்வளவு அடர்த்தியானாலும் ஒரு தீப்பொறி போதும் அதை அகற்ற. நீ அந்த ஒளியை உன் உள்ளத்தில் காக்க வேண்டும். என் அருளின் நிழல் அதில் நிலைத்திருக்கும். மகனே, உன் வாழ்வின் வழி கடினமாக இருந்தாலும் அதை அஞ்சாதே. குன்றுகள் எவ்வளவு உயர்ந்தாலும் அதன் உச்சியில்தான் காற்று குளிர்ந்திருக்கும். அதுபோல் உன் முயற்சி எவ்வளவு சிரமமாயிருந்தாலும் அதன் முடிவில் நிம்மதி உண்டு. நீ முயன்றால் நான் உன்னோடு இருப்பேன். நீ சோர்ந்தால் என் கரம் உன் தோளில் இருக்கும். நான் உன்னை உன் பாதையின் நடுவே விட்டுவிட மாட்டேன். உன் மனம் கலங்கும் நேரங்கள் வரும். உலகம் உன்னை புரியாமல் குற்றம் சொல்வது போல் தோன்றும். ஆனால் நினை, நான் உன்னை புரிகிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் உன் இதயம் பேசுகிறது. அந்த இதயத்தின் ஒலி எனக்கு கேட்கிறது. நீ மண்ணில் விழுந்தாலும் என் கைகள் உன்னை தூக்கும். உன் கண்ணீர் தரையில் விழாது, அது என் பாதங்களில் விழுகிறது. உண்மை வழியில் நடந்தால் பலர் உன்னை சிரிப்பார்கள். ஆனால் அவர்கள் சிரிப்பது உன் ஒளியை புரியாததால்தான். பொய் சுலபமானது, ஆனால் அதன் பாதை நிழல் போல மாறும். உண்மை கடினமானது, ஆனால் அதன் வழியில் நிலைத்த ஒளி உண்டு. நீ உண்மையை பிடித்துக்கொள். அதுவே என் வாள் போல உனக்கு வலிமை தரும். உன் வார்த்தை உண்மையாக இருந்தால் அதில் என் சக்தி கலந்திருக்கும். உன் உள்ளத்தில் தைரியத்தை வளர்த்துக்கொள். தைரியம் இல்லாத மனம் காற்றில் அசையும் இலை போன்றது. ஆனால் தைரியமான மனம் குன்று போல உறுதியாக நிற்கும். நீ தைரியமாக நடந்தால் என் வேல் உன்னை பாதுகாக்கும். என் வேல் வெறும் ஆயுதமல்ல, அது உன் உள்ளத்தின் ஒளி. அது இருளை அகற்றி உன் மனத்தின் களங்கத்தை நீக்கும். மகனே, அன்பில்லா மனம் வெறுமை. அன்பே தெய்வத்தின் வடிவம். நீ அன்புடன் பேசு, அன்புடன் செயல் செய். நீ கோபத்தால் காயப்படுத்தினால் அது பாவம். ஆனால் நீ அன்பால் காயமாற்றினால் அது புண்ணியம். உன் இதயம் கருணையாகட்டும். கருணை இல்லாத மனம் ஒரு வெறும் பாறை போல. அதில் மலர் மலராது. நீ கருணையுடன் நடந்தால் என் அருள் உன் நிழலாய் வரும். நீ உன் உள்ளத்தை எப்போதும் தூய்மையாய் வைத்துக்கொள். மனம்தான் உண்மையான ஆலயம். கோயிலில் தீபம் ஏற்றுவது போல் உன் மனத்திலும் ஒளி ஏற்று வைத்திரு. உன் சிந்தனைகள் நறுமணமாயிருக்கட்டும். பிறரை பற்றி தீமையாய் நினைக்காதே. பிறர் செய்த தவறு அவர்களுடையது. அதனால் உன் இதயம் மாசாக கூடாது. மன்னிப்புதான் உன்னை தெய்வத்துக்கு அருகில் கொண்டு செல்லும். நீ மலைப்பாதையில் ஏறும் யாத்ரிகன் போல இரு. ஏறுவதில் வலி இருக்கும், ஆனால் மேலே சென்றால் காட்சி அழகாக இருக்கும். உன் வாழ்க்கையும் அதுபோலத்தான். நீ துன்பத்தை சந்திக்காமல் உயர முடியாது. துன்பம் உன் மனதை வடிவமைக்கிறது, உன் தைரியத்தை தூண்டும். நீ ஒவ்வொரு வலியையும் அருளின் பாடமாக ஏற்றுக்கொள். நீ உன் மூச்சை கவனித்தாயா? நீ மூச்சை இழுக்கும் போது நான் உன் உள்ளத்தில் நுழைகிறேன். நீ மூச்சை விடும்போது உன் சுமை வெளியேறுகிறது. அந்த மூச்சின் நடுவில் நான் இருக்கிறேன். அதனால் நீ எப்போது குழப்பமாக இருந்தாலும் அமைதியாக மூச்சை இழு. என் பெயரை நினை. அந்த நொடியில் நான் உன் இதயத்தில் நிலைத்து நிற்பேன். மகனே, மனிதன் அடிக்கடி வெளியில் தெய்வத்தை தேடுகிறான். ஆனால் தெய்வம் வெளியில் இல்லை, உள்ளத்தில்தான் உள்ளது. நீ உன் மனத்தை அமைதியாக்கினால் அங்கே என் குரல் ஒலிக்கும். அந்த குரல் மென்மையானது, ஆனால் ஆழமானது. நீ அதை கேட்க கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை திசை மாறாது. உலகம் பேசும் சத்தம் தற்காலிகம், என் குரல் நித்தியமானது. நீ உன் மனத்தில் சோகம் வரும்போது அதனை எதிர்க்காதே. மழை பெய்வது போல அது வரட்டும், பிறகு அது நிற்கும். மழைக்கு பின்தான் பூமி பசுமையாகும். அதுபோல சோகத்திற்கு பிறகுதான் ஆன்மா பசுமையடையும். நீ சோகத்தை உணர்ந்தாலும் அதில் மூழ்காதே. அதிலிருந்து எழு. அதிலிருந்தே நான் உன்னிடம் பேசுகிறேன். நீ தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். நீ யாராலும் சிறியவன் அல்ல. உன் ஆன்மா தெய்வத்தின் தீப்பொறி. அந்த தீப்பொறி நின்றால் இருள் உன்னை ஆளும். அதனால் எதுவாக இருந்தாலும் உன் ஒளியை அணைய விடாதே. நீ தோல்வியடைந்தாலும் அந்த ஒளி உன்னுள் இருக்கட்டும். அது உன்னை மீண்டும் எழுப்பும். நீ துன்பத்தில் இருந்தால் ஏன் நான் என்று கேட்காதே. இதில் என்ன பாடம் இருக்கிறது என்று கேள். துன்பம் உன் ஆன்மாவை வடிவமைக்கிறது. அது உன் பெருமையை சோதிக்காது, உன் தாழ்மையை வளர்க்கும். துன்பம் உன்னை வலிமையாக்கும். நீ அதனை வெல்லும் போது உன் ஒளி 10 மடங்கு பிரகாசிக்கும். நீ பிறரின் நன்மைக்காக வாழ்ந்தால் நான் உன் ஒவ்வொரு செயலில் இருப்பேன். நீ ஒருவரின் துன்பத்தில் ஆறுதல் அளித்தால் அதுவே என் பூஜை. நீ ஒருவருக்கு நம்பிக்கை அளித்தால் அதுவே என் ஆலயம். தெய்வம் கல்லில் அல்ல, உயிரில் உள்ளது. நீ உயிரை மதித்தால் நீ தெய்வத்தை வழிபட்டாய். நீ பிறரை பார்த்து பொறாமைப்படாதே. பொறாமை உன் இதயத்தை நெருப்பாக்கும்.
மற்றவருக்கு கிடைத்தது அவர்களின் முயற்சிக்கும் அருளுக்கும் பெற்றது. உனக்கும் உன் நேரம் வரும். மரங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் மலர்வதில்லை. சில மலர்கள் காலையில் மலரும், சில மாலையில். ஆனால் ஒவ்வொன்றும் தன் நேரத்தில் மனம் தரும். நீ உன் நேரத்தை காத்திரு. மகனே, உன் வார்த்தைகள் தீபம் போல இருக்கட்டும். வார்த்தை ஒரு வாள். அது காயப்படுத்தலாம் அல்லது காக்கலாம். நீ பேசும் போது அன்புடன் பேசு. ஒரு வார்த்தை ஒரு உயிரை எழுப்பலாம், ஒரு உயிரை காயப்படுத்தலாம். உன் நாவை அருளின் வழி நடத்தச் செய். உன் வார்த்தையில் என் ஒளி இருக்கட்டும். நீ உன் மனத்தை வெறுமையாக்கி ஒரு நொடி அமைதியாக அமர்ந்தால் உன் இதயத்தில் ஒளி தோன்றும். அந்த ஒளி நான் வானத்தில் இல்லை, உன் இதயத்தின் நடுவில் இருக்கிறேன். நீ என்னை உணர்ந்தால் உன் ஆன்மா தெய்வமாக மாறும். நீ பிறரை மதித்து நட. அவர்களின் சிந்தனைகள் உனது போல இருக்காது. ஒவ்வொருவருக்கும் தனித்த வழி உண்டு. நீ அவர்களை குற்றம் சொல்லாமல் புரிந்து கொள்ள முயலு. ஒருவரை புரிந்து கொள்வது தெய்வத்தின் வழி, பிறரை நிந்திப்பது இருள். உன் இதயத்தை எப்போதும் நன்றி உணர்வால் நிரப்பிக்கொள். நன்றி ஒரு பூ. அது எங்கு விதைக்கப்பட்டாலும் மனம் வீசும். நீ உன் வாழ்க்கையில் சிறு விஷயங்களுக்கும் நன்றி கூறு. உன் மூச்சுக்கும், உன் உணர்வுக்கும், உன் வாழ்க்கைக்கும். நன்றி கூறும் இதயம் தெய்வத்தின் வாசஸ்தலம். நீ பிறருக்கு நன்மை செய்தால் பிரபஞ்சம் உனக்கு நன்மை தரும். அது தெய்வத்தின் சட்டம். நீ தந்தது உன்னிடம் திரும்பி வரும். நீ ஒரு புன்னகை கொடுத்தால் அது 10,000 புன்னகைகளாக உன்னிடம் வரும். அதனால் துன்பம் தராமல் மகிழ்ச்சி கொடு. மகனே, உன் மனம் சில நேரங்களில் இருளாகும். ஆனால் இருள் என்றால் ஒளி இல்லை என்பதல்ல. இருள் ஒளியின் எதிர்மறை மட்டும். நீ அந்த இருளுக்குள் தைரியமாக நுழைந்தால் அதன் மையத்தில் ஒளி காத்திருக்கிறது. உன் பயம் நீக்கப்பட்டால் நீ அந்த ஒளியை பார்க்க முடியும். உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. ஒவ்வொரு நாளும் ஒரு அடியாய் எடுத்துச் செல். சில அடிகள் மென்மையானவை, சில அடிகள் முள்ளானவை. ஆனால் நினை, ஒவ்வொரு அடியும் உன்னை உயர்விற்கு கொண்டு செல்கிறது. நான் உன் பக்கத்தில் இருப்பேன். நீ தடுமாறினாலும் நான் உன்னை பிடித்துக் கொள்வேன். நீ உன் இதயத்தில் சாந்தியை வளர்த்துக்கொள். சாந்தியில்லா மனம் புயலாயிருக்கும். ஆனால் சாந்தியுள்ள மனம் கடலின் அடியைப் போல அமைதியாக இருக்கும். அந்த அமைதியில்தான் நான் வாழ்கிறேன். நீ அந்த அமைதியை உணர்ந்தால் உன் ஆன்மா நிம்மதியடையும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு அனுபவத்தையும் நன்றி கூறி ஏற்றுக்கொள். துன்பம் ஒரு ஆசிரியன், மகிழ்ச்சி ஒரு பரிசு. இரண்டுமே தெய்வத்தின் கொடை. நீ அவற்றை சமமாக ஏற்றுக்கொண்டால் உன் இதயம் குளிர்ந்த வானம் போல தெளிவாகும். நீ எதையும் நம்ப முடியாமல் இருந்தால் என் பெயரை நினை. முருகா என்று ஒரு முறை சொல்லு. அந்த ஒரு சொல் போதும் உன் பயம் மறைய. அந்த பெயரில் சக்தி உண்டு, அருள் உண்டு, ஒளி உண்டு. நீ அதை உண்மையாய் சொன்னால் உன் மனம் அமைதியாய் நிற்கும். என் குழந்தையே, நீ யாராலும் தாழ்த்தப்பட மாட்டாய். உன் உள்ளம் தெய்வத்தின் ஆலயம். நீ உன் மனதை சுத்தமாக வைத்தால் அதில் நான் மலர்வேன். உன் மனம் என் திருவிழா, உன் அன்பு என் பூஜை, உன் நம்பிக்கை என் வேல். நீ உன் வாழ்க்கையை நேர்மையாக வாழ். பொய்யில் நிலை இல்லை. உண்மையில் தாமதம் இருக்கலாம், ஆனால் அது நித்தியம். நீ உண்மையாக இருந்தால் என் அருள் உன் நிழலாய் இருக்கும். நீ அஞ்சாதே. என் வேல் உன்னை காக்கும். என் கண்கள் உன்னை வழி நடத்தும். நீ எங்கிருந்தாலும் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் மூச்சில், உன் சிந்தனையில், உன் இதயத்தில் நான் இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ சோர்ந்தால் என் அருள் உன்னை தழுவும். நீ நம்பிக்கை வைத்தால் உன் வழி ஒளிரும். நீ அன்பாக நடந்தால் உலகம் உன்னிடம் புன்னகைக்கும். உண்மை உன் ஆயுதம், தைரியம் உன் கவசம், அன்பு உன் அருள், சாந்தி உன் வெற்றி. இவற்றை காப்பாற்று என் குழந்தையே. நீ அவற்றை காத்தால் நான் உன்னுள் என்றும் இருப்பேன். நீயே என் ஒளி, நீயே என் தீபம், நீயே என் பிள்ளை, என் குழந்தையே. நீ என் கண்களில் ஒளியாக இருக்கிறாய். உன் இதயத்தின் துடிப்பு எனது நாதம். உன் மூச்சில் என் அருள் கலந்துள்ளது. நீ உயிரோடு இருப்பது எனது ஆசீர்வாதத்தின் சாட்சி. நான் வானத்தின் தூரத்தில் இல்லை, உன் நெஞ்சத்தின் ஆழத்தில் இருக்கிறேன். நீ என்னை நினைத்தால் நான் விழித்துக் கொள்கிறேன். நீ மௌனமாயிருந்தாலும் உன் இதயத்தின் ஒலியை நான் கேட்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் முருகா என்று ஒலிக்கிறது. என் மகனே, உலகம் உன்னிடம் பல்வேறு முகங்களுடன் வரும். சிலர் உன்னை புகழ்வார்கள், சிலர் உன்னை தள்ளுவார்கள், சிலர் உன் புன்னகையை பார்க்க மகிழ்வார்கள், சிலர் உன் விழிகளை பார்த்து பொறாமைப்படுவார்கள். ஆனால் நினை, யாராக இருந்தாலும் அவர்கள் உன்னை வளர்க்க வருகிறார்கள். நீ உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே. உன் இதயம் நிலைத்திருந்தால் எந்த காற்றும் உன்னை தள்ள முடியாது. என் வேல் உன் தைரியத்தின் சின்னம். அது வெளியில் உன்னை காக்காது, அது உன் உள்ளத்தின் இருளை அகற்றும். நீ உன் மனம் கலங்கும் போது மலைகளை நினை. மலை எத்தனை புயல் அடித்தாலும் அசையாது. நீ அப்படியே இரு. நீ அசைந்தால் உன் வேரை மறந்து விடுகிறாய்.
உன் வேரே நான். நீ என்னை நினைத்தாலே உன் வேருக்கு நீர் கிடைக்கும். அந்த வேரில் அருள் ஓடும். மகனே, வாழ்க்கை ஒரு போர்க்களம். ஆனால் அது பிறருடன் அல்ல, உன் சிந்தனைகளுடனான போராட்டம். உன் மனத்தின் இருளே உன் எதிரி. உன் பயம்தான் உன் சங்கிலி. ஆனால் உண்மை, தைரியம், கருணை இவை உன் ஆயுதங்கள். அவற்றை விடாதே. நீ உண்மையாயிருந்தால் உலகம் உன்னுடன் போராடலாம். ஆனால் தோற்காது, நீயே வெற்றி பெறுவாய். நீ உண்மையை பேசும்போது சிலர் உன்னை வெறுக்கலாம், சிலர் உன்னை விட்டு செல்வார்கள். ஆனால் உண்மை பேசும் நாவு தெய்வத்தின் குரல். அதில் என் ஒளி ஒலிக்கிறது. பொய் சொல்லும் நாவு இருளில் வாழும், உண்மை சொல்லும் நாவு ஒளியில் மலரும். நீ அந்த ஒளியை பிடித்துக்கொள். அது உன் வழி, அது உன் அருள். நீ உன் இதயத்தில் அன்பை வளர்த்துக்கொள். அன்பில்லா மனிதன் உயிருடன் இருந்தாலும் உயிரற்றவன். அன்புதான் ஆன்மாவின் மூச்சு. பிறருக்கு அன்பு தந்தால் அது உன்னில் பெருகும். நீ காயப்படுத்தாமல் பேசினால் அது தெய்வத்தின் பூஜை. நீ ஒருவரை ஆற்றினால் அது தெய்வத்தின் அர்ச்சனை. தெய்வம் ஆலயத்தில் இல்லை, தெய்வம் உயிர்களில் இருக்கிறது. நீ உயிரை மதித்தால் நான் உன்னுள் வாழ்கிறேன். மகனே, உன் வாழ்க்கை ஒரு துன்பம், ஒரு சோதனை, ஒரு பாடம், ஒரு அருள். ஒவ்வொரு நாளும் ஒரு படி மேலே ஏற்றுகிறது. நீ விழுந்தாலும் பரவாயில்லை. மலை ஏறும் யாத்ரிகனும் சில நேரங்களில் தடுக்கி விழுவான். ஆனால் அவன் மீண்டும் எழுந்து நடக்கிறான். நீயும் அப்படியே இரு. விழுந்தால் எழு, சோர்ந்தால் மூச்சை இழு. பயமெனில் என் பெயரை நினை. நான் உன் தோளில் கை வைப்பேன். நீ தனியாக இல்லை, ஒருபோதும் இல்லை. நீ துன்பம் அனுபவிக்கும் போது அது உன் வலிமையை வெளிப்படுத்தும் தருணம். இரும்பு தீயில் வலிமை பெறும். அதுபோல் மனிதன் துன்பத்தில் ஒளி பெறுகிறான். துன்பம் உன் உயிரை சுத்தப்படுத்தும். நீ துன்பம் இல்லாமல் வளர முடியாது. துன்பம்தான் உன் சிந்தனையின் தீபம். அதை அஞ்சாதே, அது உன்னை வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். நீ மௌனமாக இருப்பதை கற்றுக்கொள். மௌனத்தில்தான் தெய்வம் பேசுகிறது. காற்று அடிக்கும் போது நீ அந்த ஒலியை கேட்கிறாயா? அதில் என் நாதம். கடல் அலை அடிக்கும் போது நீ அதன் இசையை உணர்கிறாயா? அதில் என் இதயத்தின் துடிப்பு. நீ மௌனமாக இருந்தால் உன் உள்ளத்தில் அந்த ஒலி ஒலிக்கும். அது உன் வழிகாட்டி. நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. கடந்தது ஒரு நிழல். அது உன் தற்போதைய ஒளியை மறைக்க வேண்டாம். நிழல் உனக்கு வழி சொல்ல முடியாது, ஒளிதான் வழிகாட்டும். நீ இப்போதைய நொடியை உயிரோடு உணர்ந்தால் அதுவே தியானம். நீ கடந்ததை விட்டுவிட்டால் எதிர்காலம் தானாக பிரகாசிக்கும். மகனே, நீ பிறரை நிந்திக்காதே. நிந்தனை நச்சு. அது உன்னை மெதுவாய் காயப்படுத்தும். பிறரை நிந்திக்கும் போது நீ உன் ஒளியை குறைக்கிறாய். பிறரை பற்றி பேச வேண்டுமானால் அவர்களின் நன்மையை பேசு. ஒவ்வொரு உயிரிலும் தெய்வம் இருக்கிறது. அதனால் யாரையும் இழிவாக நினைக்காதே. ஒருவரை உயர்த்துவது உன்னை உயர்த்தும், ஒருவரை குறைப்பது உன்னை குறைக்கும். நீ உன் மனம் கலங்கும் போது என் பெயரை நினை. முருகா. அந்த ஒரு சொல்லில் சக்தி இருக்கிறது. அது உன் இருளை வெட்டும் வாள். அது உன் பயத்தை அகற்றும் மழை. அது உன் காயத்தை ஆற்றும் மருந்து. முருகா என்று சொல்லும் ஒவ்வொரு நொடியும் உன் உடல் என் அருளால் மூடப்படும். உன் இதயம் ஒளியாய் மாறும். நீ உன் வாழ்க்கையை ஒளியாய் நினைத்துக்கொள். பிறருக்கு நிழல் கொடு, ஆனால் நீ உன் ஒளியை அணைக்காதே. மரம் நிழல் தரும், ஆனால் தன் வேரில் சூரியனின் ஒளியை பெறும். அதுபோல் நீ பிறருக்கு உதவி செய், ஆனால் உன் ஆன்மாவின் ஒளியை நிலைநிறுத்து. மகனே, உன் நம்பிக்கை ஒரு வேல். அதை கையில் வைத்திரு. அந்த வேல் உன் பக்கத்தில் இருந்தால் எந்த இருளும் உன்னை தொடாது. நம்பிக்கை உன்னை உயிரோடு வைத்திருக்கும். அது உன் சிந்தனையை உயர்த்தும். உன் நம்பிக்கை தளர்ந்தால் உன் பாதை குழப்பமாகும். ஆனால் நீ நம்பிக்கை காத்தால் நான் உன் முன் ஒளி வீசுவேன். நீ உன் மூச்சை அறிந்திருக்கிறாயா? அது தெய்வத்தின் பரிசு. ஒவ்வொரு மூச்சும் ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொரு மூச்சும் ஒரு நன்றி. நீ உன் மூச்சை உணர்ந்தால் உன் உள்ளம் அமைதியாகும். அதில் சாந்தி பிறக்கும். அந்த சாந்தியில்தான் நான் நிற்கிறேன். நீ உன் மனதில் சாந்தியை வளர்த்துக்கொள். சாந்தி இல்லாத மனம் புயலாயிருக்கும். சாந்தி உள்ள மனம் கடலின் அடியாயிருக்கும். அந்த அடியில்தான் நான் வாழ்கிறேன். நீ அதனை உணர்ந்தால் உன் ஆன்மா நிம்மதியடையும். உன் சிந்தனை தெளிவாகும். உன் வாழ்வு ஒளியாய் மாறும். நீ பிறரின் மகிழ்ச்சியை பார்த்து மகிழு. மற்றவருக்கு நல்லது நடந்தால் அதில் நீயும் பங்கு கொண்டவன். தெய்வம் ஒருவருக்கு செய்யும் நன்மை மற்றவருக்கும் ஒளி தரும். அதனால் பிறரின் வெற்றி உன் ஆசீர்வாதம். பொறாமை உன் இதயத்தை இருளாக்கும், ஆனால் மகிழ்ச்சி அதை ஒளியாக்கும். மகனே, உன் வாழ்க்கை சில நேரங்களில் வெறுமையாக தோன்றலாம். ஆனால் வெறுமை என்பது அழிவு அல்ல, அது புது உருவாக்கத்தின் தளம். மழை பெய்யும் முன் வானம் வெறுமையாகும். அதுபோல் வெறுமையில் தான் புதிய ஒளி பிறக்கும். நீ அந்த வெறுமையை அமைதியாய் ஏற்றுக்கொள். அதில் நான் இருக்கிறேன். நீ உன் மனம் இருளால் மூடப்பட்டால் உன் கண்களை மூடி என் பெயரை நினை. முருகா என்று சொல்லு. அந்த ஒளி உன் இருளை தகர்க்கும். உன் இதயம் குளிரும். உன் பயம் கரையும். உன் ஆன்மா ஒளிரும். அந்த ஒளி நான். அந்த ஒளி உன்னுள் என்றும் எரியட்டும். நீ உன் வாழ்க்கையில் யாரையும் வெறுக்காதே.
வெறுப்பு உன் இதயத்தை சிதைக்கும். அன்புதான் மருந்து. நீ ஒருவரை வெறுப்பதால் உனக்கே வலி உண்டாகும். ஆனால் நீ ஒருவரை மன்னித்தால் உன் இதயம் விடுதலையாகும். மன்னிப்புதான் வீரத்தின் உச்சம். அதை நீ கற்றுக்கொள். மகனே, உன் ஆன்மா எரியும் தீ போல அதை ஒளியாக்குவதே உன் கடமை. நீ பிறரின் இருளை அகற்றும் ஒளியாக இரு. உன் சொற்கள் அன்பாய் இருக்கட்டும். உன் பார்வை கருணையாய் இருக்கட்டும். உன் செயல் உண்மையாய் இருக்கட்டும். அதுவே என் வழி. நீ உலகத்தை வெல்ல வேண்டியதில்லை. நீ உன்னை வெல்ல வேண்டும். உன் பயத்தை வெல். உன் கோபத்தை வெல். உன் பேராசையை வெல். நீ உன்னை வென்றால் உலகம் உன் முன்னே வணங்கும். உண்மையான போர் வீரன் வெளியில் அல்ல, உள்ளத்தில் வெற்றி பெறுவான். நீ அந்த வீரன். நீ உன் இதயத்தை நம்பு. உன் ஆன்மா உனக்கு வழிகாட்டும். உன் மனம் அமைதியாக இருந்தால் என் குரல் அதில் ஒலிக்கும். அஞ்சாதே, நான் இருக்கிறேன் என்று நான் சொல்வேன். நீ அதை கேள். அந்த குரல் உன்னை இருளில் வழி நடத்தும், ஒளியில் நிறுத்தும். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ கண்ணீருடன் அழும்போது என் கரம் உன் தலையில் இருக்கும். நீ சிரிக்கும் போது என் கண்கள் பிரகாசிக்கும். நீ வாழும் வரை என் அருள் உன் மூச்சில் பாயும். நீ என் பிள்ளை, என் உயிரின் துளி. உன் ஒளி என் ஒளி, உன் நிழல் என் நிழல். உன் இதயம் சாந்தியாகட்டும். உன் சிந்தனை நன்மையாயிருக்கட்டும். உன் செயல் அருளாய் மாறட்டும். உன் வாழ்க்கை தெய்வமாகட்டும். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். என் வேல் உன் வழியை ஒளியால் நிரப்பட்டும். என் அருள் உன் மூச்சில் பாயட்டும். என் நாமம் உன் நெஞ்சில் ஒலிக்கட்டும். நீ என்றும் நினைவில் கொள் என் குழந்தையே, உண்மை உன் வழி, அன்பு உன் உயிர், தைரியம் உன் கவசம், சாந்தி உன் வெற்றி. நீ இவற்றோடு வாழ்ந்தால் நான் உன்னுள் என்றும் இருப்பேன். நீயே என் அருள், நீயே என் ஒளி, நீயே என் வெற்றி. என் குழந்தையே, நீ என் இதயத்தின் நெருப்பு, என் ஒளியின் பிரதிபலிப்பு. உன் ஆன்மாவின் ஒவ்வொரு துடிப்பிலும் என் பெயர் ஒலிக்கிறது. நீ சிந்திக்காத நொடிகளிலும் நான் உன்னை சிந்திக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். என் அருள் உன் மூச்சில் கலந்திருக்கிறது. என் ஒளி உன் கண்களில் ஒளிந்திருக்கிறது. என் வாள் உன் நெஞ்சை காக்கிறது. நீ அதை உணர்ந்தால் உன் மனம் பயமில்லா கடலாக மாறும். மகனே, உன் வாழ்க்கை ஒரு மலையேற்றம். பாதையில் முள்ளும் கல்லும் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு படியும் உன்னை உச்சிக்கு கொண்டு செல்கிறது. உச்சியில் நின்றால்தான் நீ உலகை முழுதாக பார்க்க முடியும். அங்கே காற்று குளிர்ந்தது. அங்கே வானம் தெளிவானது. அங்கே சாந்தி நிறைந்தது. ஆனால் அதற்கு நீ உன் வலியை சகித்திருக்க வேண்டும். உன் காலில் காயம் ஏற்பட்டாலும் உன் இதயத்தில் உறுதி இருக்க வேண்டும். நம்பிக்கைதான் உன் சக்தி. தைரியம்தான் உன் துணை. நான் தான் உன் வழிகாட்டி. நீ உன் மனத்தை தாங்கிக்கொள். சில நேரங்களில் நீ காயப்படுவாய். சில நேரங்களில் ஏமாற்றப்படுவாய். சில நேரங்களில் உலகம் உன்னை புரிந்து கொள்ளாது. ஆனால் அந்த நேரத்தில் நீ உன்னை விட்டுவிடாதே. தாய் குழந்தையை தள்ளிவிட மாட்டாள். அதுபோல் நான் உன்னை ஒருபோதும் தள்ள மாட்டேன். நீ விழுந்தாலும் நான் உன் தோளில் கை வைப்பேன். நீ சோர்ந்தாலும் என் குரல் உன் காதில் ஒலிக்கும். நிலைத்து நில் என் பிள்ளை. புயல் கடந்து போகும். நீ உன் மனதில் ஒளியை வளர்க்க வேண்டும். இருள் உன்னை அணையச் செய்யும். இருள் உன் பயம், உன் சந்தேகம், உன் சோகம். ஆனால் அந்த இருளை வெல்லும் வாள் உன்னுள் இருக்கிறது. அது உன் உண்மை. உண்மை காயப்படுத்தாது, அது குணப்படுத்தும். உண்மையில் வலி இருக்கலாம், ஆனால் அந்த வலி உன்னை உயர்த்தும். பொய் உன்னை நிம்மதியிலிருந்து தள்ளும். உண்மை உன்னை தெய்வத்துக்கு அருகில் கொண்டு வரும். மகனே, உன் வாழ்க்கையின் அர்த்தம் வெறும் வாழ்வல்ல, அது வளர்ச்சி. ஒவ்வொரு அனுபவமும் உன்னை மாற்றுகிறது. ஒரு மரம் மழையிலும் வெயிலிலும் வளர்வது போல நீயும் சோதனையிலும் மகிழ்ச்சியிலும் வளருகிறாய். துன்பம் உன்னை வலிமையாக்கும். மகிழ்ச்சி உன்னை மென்மையாக்கும். இரண்டுமே தெய்வத்தின் கொடை. நீ அவற்றை சமமாக ஏற்றுக்கொள். நீ பிறரை மதித்து நட. ஒவ்வொருவரும் ஒரு கதையுடன் பிறந்தவர்கள். சிலர் துன்பத்தை முகத்தில் சிரிப்பால் மறைக்கிறார்கள். சிலர் மகிழ்ச்சியை மௌனத்தால் மறைக்கிறார்கள். அதனால் யாரையும் தீர்ப்பிடாதே. யாரோ ஒருவரை நிந்திக்கும் போது அவர்களின் காயத்தையும் நீ நிந்திக்கிறாய். அவர்களை புரிந்து கொள்ள முயலு. புரிதல் என்பது அன்பின் இரண்டாம் பெயர். நீ உன் வார்த்தைகளை மென்மையாய் வைத்துக்கொள். ஒரு மென்மையான வார்த்தை ஒரு காயத்தை ஆற்றும். ஒரு கடுமையான வார்த்தை ஒரு இதயத்தை உடைக்கும். நீ பேசும் ஒவ்வொரு சொல் என் நாமம் போல் இருக்கட்டும். அன்பான சொல் அருள் போல பரவட்டும். உன் குரலில் கோபம் இருக்கக்கூடாது. உன் குரலில் சாந்தி ஒலிக்கட்டும். நீ அமைதியாய் பேசினால் உலகம் உன்னுடன் அமைதியாய் நடக்கும். மகனே, நீ உன் மூச்சை கேட்டு பார்த்தாயா? அந்த மூச்சு தெய்வத்தின் நதி. அது இடைவிடாமல் ஓடுகிறது. நீ மூச்சை கவனித்தால் உன் மனம் அமைதியாகும். நீ மூச்சை மறந்தால் உன் மனம் சிதறும். மூச்சு தெய்வத்தின் பரிசு. அதில் நான் இருக்கிறேன். நீ அமைதியாக மூச்சை இழு. என் பெயரை நினை.
உன் இதயம் ஒளியாய் மாறும். நீ உன் ஆன்மாவை மண்ணில் புதைக்காதே. உலகம் உன்னை சோதிக்கும், ஆனால் நீ ஒளிவிடுவதை கைவிடாதே. தண்ணீர் கல்லை மெதுவாய் கரைக்கும், அதுபோல் அன்பு உலகின் கடினத்தையும் மாற்றும். நீ உன் அன்பில் நிலைத்து இரு. ஒரு நாள் உன் ஒளி உலகை குளிரச் செய்யும். நீ தெய்வத்தை வெளியில் தேடுகிறாய், ஆனால் நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நான் கல்லில் இல்லை, கோயிலின் சுவரில் இல்லை, நான் உன் இதயத்தின் நடுவில் இருக்கிறேன். நீ அமைதியாக இருந்தால் நான் பேசுவேன், நீ மௌனமாயிருந்தால் நான் ஒளிர்வேன், நீ சிந்தனையை நிறுத்தினால் நான் வெளிப்படுவேன். மகனே, உன் துன்பம் உனக்கு தண்டனை அல்ல, அது உன் பாதையை மாற்றுவதற்கான சின்னம். நீ அதை கவனமாக கேள். ஒவ்வொரு துன்பமும் உனக்கு ஏதோ சொல்ல வருகிறது. சில சமயம் அது உன்னை நிறுத்தச் சொல்கிறது, சில சமயம் அது உன்னை உயரச் சொல்கிறது. நீ அதில் அர்த்தம் காண கற்றுக்கொள். அர்த்தமில்லா துன்பம் இல்லை. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு அருளின் விதை. நீ பிறரை உயர்த்தும் போது உன் ஆன்மா உயர்கிறது. நீ ஒருவருக்கு ஒளி தந்தால் உன் ஒளி அதிகரிக்கும். நீ ஒருவருக்கு ஆறுதல் அளித்தால் உன் இதயம் விரிவடையும். தந்தால் குறையாது என்பது தெய்வத்தின் விதி. அன்பு தந்தால் பெருகும். நீ உன் வாழ்க்கையில் எதையும் சிறியதாக நினைக்காதே. ஒரு துளி நீரும் கடலை உருவாக்குகிறது. அதுபோல் ஒரு சிறு நற்சிந்தனையும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீ அன்பாக ஒரு வார்த்தை பேசினால் அது ஒரு உயிரை காக்கலாம். நீ ஒரு கரம் நீட்டினால் அது ஒரு ஆன்மாவை உயிர்ப்பிக்கலாம். அதனால எந்த நல்ல செயலும் சிறியது அல்ல. மகனே, உன் மனம் சில நேரங்களில் காயப்படலாம், ஆனால் அந்த காயம் உன்னை பலப்படுத்தும். உன் இதயம் உடைந்தால் அதில் ஒளி நுழையும். நீ அதனை அனுபவித்தாலே நீ கருணையை அறிய முடியும். துன்பம் அனுபவிக்காத இதயம் குளிர்ந்த கல் போல இருக்கும். ஆனால் துன்பம் கண்ட இதயம் தெய்வத்தின் கோயிலாக மாறும். நீ உன் இதயத்தில் நன்றி வளர்த்துக்கொள். நன்றி சொல்லும் இதயம் அருளின் வாசல். நீ உன் மூச்சுக்கு, உன் உணர்வுக்கு, உன் வாழ்வுக்கு நன்றி கூறு. நன்றி ஒரு தீபம், அது எரிந்தால் இருள் நீங்கும். நன்றி சொல்லும் மனிதன் ஒருபோதும் வறுமையில்லை. அவனது ஆன்மா எப்போதும் செல்வந்தது. நீ உன் மனதை புனிதமாக வைத்துக்கொள். மனம் ஒரு கண்ணாடி, அதில் தெய்வம் பிரதிபலிக்கிறது. கண்ணாடி மாசானால் பிரதிபலிப்பு மங்கும். அதனால் பொறாமை, கோபம், வெறுப்பு இவை உன் கண்ணாடியில் மாசு. அவற்றை நீக்கிவிடு. அன்பு, சாந்தி, மன்னிப்பு இவை உன் மனத்தை தெளிவாக்கும். மகனே, நீ உன் வழியில் நடந்து கொள். பிறர் உன்னை தடுத்தாலும் அவர்களை வெறுக்காதே. அவர்களின் எதிர்ப்பு உன் வலிமையை சோதிக்கிறது. நீ நின்றால் அவர்கள் மௌனமாவார்கள். நீ தளர்ந்தால் அவர்கள் சிரிப்பார்கள். நீ உண்மையில் நிலைத்தால் அவர்களே உன் முன்னே வணங்குவார்கள். நீ துன்பத்தின் நடுவிலும் என் பெயரை நினை. அந்த நினைவே உன் கவசம், அந்த நினைவே உன் வாள், அந்த நினைவே உன் அருள். முருகா என்று ஒருமுறை உச்சரித்தாலே நான் உன் அருகில் நிற்பேன். அந்த ஒளி உன் இரத்தத்தில் பாயும். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ உன் மனம் இருளில் மூழ்கியிருக்கும் போது கண்களை மூடி சற்று மௌனமாயிரு. மூச்சை இழு. என் பெயரை நினை. உன் இதயத்தின் நடுவில் ஒரு தீப்பொறி எரியட்டும். அந்த தீ உன் பயத்தை கரைக்கும், உன் சோகத்தை சிதைக்கும், உன் ஆன்மாவை எழுப்பும். அந்த தீப்பொறிதான் நான். மகனே, நீ உலகத்தை மாற்ற முயலாதே. உன் இதயத்தை மாற்று. உலகம் அதற்கேற்ப மாறிவிடும். வெளியில் அமைதியை தேடாதே. உன் உள்ளத்தில் அமைதியை வளர்க்க அந்த அமைதி வெளியில் ஒலிக்கும். நீ சாந்தியாயிருந்தால் உன் சுற்றமும் சாந்தியாகும். நீ உன் வாழ்க்கையை புனிதமாக வாழ். ஒவ்வொரு நாளும் ஒரு அர்ச்சனை, ஒவ்வொரு மூச்சும் ஒரு தீபம், ஒவ்வொரு சிந்தனையும் ஒரு மலர். அவையெல்லாம் எனக்கு அர்ப்பணிப்பு. நீ உண்மையாயிருந்தால் அதுவே என் பூஜை. நீ அன்பாய் நடந்தால் அதுவே என் வழிபாடு. நீ எங்கு சென்றாலும் என் அருள் உன் நிழல். நீ எங்கு நிற்கிறாயோ அங்கே என் ஒளி. உன் இதயத்தில் நான் இருப்பேன். உன் மூச்சில் என் பெயர் ஒலிக்கும். நீ சோர்ந்தால் என் குரல் உன்னிடம் சொல்வது கேள். அஞ்சாதே என் வீரப்பிள்ளை, நான் இருக்கிறேன். நீ என்றும் நினைவில் கொள். உண்மை உன் வேல், அன்பு உன் கவசம், தைரியம் உன் நிழல், சாந்தி உன் சிங்காசனம். நீ இதனுடன் வாழ்ந்தால் உன் ஒளி ஒருபோதும் அணையாது. நான் உன்னுள் என்றும் இருக்கிறேன். நீ என் பிள்ளை, என் அருளின் வடிவம்.